Hello everybody, welcome to Parthenin Brother. Today we are going to see an important video regarding Northeast Monsoon. This is Northeast Monsoon Forecast 2020, which is an unofficial forecast which I tried with my own interpretation on the climatology we have received in August and September. With the the comparison between the climatology and the averages recorded in August and September, this is the basis for this forecast. I have made a comprehensive analysis. First, let me explain you in English and then I will come to Tamil. வணக்கம் நண்பர்களே, வடகிழக்கு பருவமழை 2020 மிக முக்கியமான வீடியோ, நீங்கள் எல்லாருமே இதுக்காக காத்துட்டு இருந்தீங்க. ஸோ என்னால் முடிந்த வரைக்கும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நிகழ்வுகளை வைத்து ஒரு முன்னோடியை தயாரித்திருக்கேன். இது வந்து ப்ரீவியஸாக நடந்த ஒரு இன்சிடென்ஸ் கூட நான் வந்து எக்ஸாம்பிள் எடுத்துகிட்ருக்கேன். அதாவது 1980 2017 வரை இந்த 37 வருடங்களில் எத்தனை வருடங்கள் லானினா வந்ததோ அத்தனை வருடங்கள் ஒரு சாம்பிள் எடுத்திருக்கேன். அந்த சாம்பிளை வச்சு தான் இந்த வருஷத்துக்கான ஃபோர்காஸ்ட் நான் கொடுக்க போகிறேன். முதல்ல இங்கிலீஷில் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் நான் தமிழில் வரேன். So this forecast is based on past La Nina years, because as you all know that La Nina is dominating this year. So since 1980 to 2017 we had 14 La Nina years. In that 14 La Nina years we had 9 La Nina years which has become favorable for Northeast Monsoon in Tamil Nadu. First, let me cover the forecast story. I started this forecasting of Northeast Monsoon in 2014, in which I have succeeded 3 times and failed for 3 times. I derived Northeast Monsoon forecast every year based on September averages, basically because September is the intra-seasonal oscillation month. The season changeover starts from September as the withdrawal phase of Southeast Monsoon begins. So this year also I am taking the same pattern, and this is what I said, 3 failed and 3 succeeded so far. 2015 was major success. Till 2017 I have not given any forecast in social media, but I was giving in a blog, so everyone in the blog knows about that. And 2016 was the biggest failure because I did not understood what was the cause for 2016 failure. Later on I understood what caused it failure. 2016 was also a Nina year actually, but it's totally a different Nina year. We call it as Nina Modoki year. That has spoiled Northeast Monsoon in 2016. That was a major NEM failure in the past 100 years, I would say. So this year is a Nina year. Based on this, I am going to give the forecast. First, let's see how the Northeast Monsoon was during Nina years in Tamil Nadu. So, I picked up 14 years, 1983 to 2017. These years were Nina years. And if you see that, out of this 14 years, 9 years Northeast Monsoon were normal to above normal, and also in 2005 it was entered super excess. But it was completely a weak Nina year in 2005. So 9 years there was a successful Northeast Monsoon year. Only 5 times Northeast Monsoon failed in Tamil Nadu. Whereas in Chennai, if you see Chennai district, it is equal. That is 7 failures and 7 success. So this is what happened in Chennai. But La Nina is since La Nina is a major factor, we cannot bring it to a micro level like Chennai city level and say that La Nina is not good for Chennai, right? So that is very difficult to bring to that micro level. So it's the I feel that Nina has uniqueness every year. That uniqueness brings success and failures. So if you see sea surface temperatures during Northeast Monsoon success years during September, as I already said that I will take September averages.
it's a successful year because the West Pacific was not that much warm, and South China Sea was warm, and also Equatorial Indian Ocean was warm, and the same happening in 1983, 1990, 1998, 1999, 2005, 2007, 2008, and then 2010, 2011, and 2017. All these years, if you see, these brown color suggest you the warm SST pattern, which was not only in over West Pacific, because during Dina year West Pacific warms up, whereas Bay of Bengal and Equatorial Indian Ocean were also warming. So that brings a good easterly wind from South China Sea to Bay of Bengal, and brings equatorial westerlies across the Indian Ocean. This is very good condition for a successful northeast monsoon. Now let us see the failure years. I said five failure years. All those years except 1998 had a strong West Pacific cyclones, and also in 1995 we had a very big cyclones in West Pacific. So all these years there were Indian Ocean sea surface temperature were weak, even though in 1988 it was warm, but West Pacific hosted some cyclones, so the easterlies could not enter Indian Ocean. Okay, so till September it was okay, but in October and November in 1988 also the Indian Ocean has become neutral. So these were the failure cause for the main cause for failures during Dina years. Now let's see 2020, how September was. You can see Indian Ocean is warming up, and West Pacific is also equally warm, but the cold tongue, which is likely to extend up to 150 degree east, which is up to West Pacific, this can control the SST anomaly over West Pacific. This would be a positive thing for northeast monsoon. Now let's see, this is an important level, actually 1.5 kilometer above sea level wind pattern, which is really an important factor during successful years. You can see that the trade winds were strong over West Pacific, but it extends towards Bay of Bengal, and also Equatorial Indian Ocean having a westerly wind, as I said. The same thing happening in 1998 and also over 1999, then 2005, and even in 2007 we had some good westerly wind, but these were during the southwest monsoon times. So you can see that the southwesterly wind were flowing very strongly because of La Nina year. Monsoon were used to extend up to October 3rd week across the country. Then October 4th week only northeast monsoon sets. Now in 2020 you can see that the trade wind once again extends up to maritime continent, and again the wind pattern is southwesterly wind pattern is very weak, and because it may be because of the weak most of the September MJO was suppressing the Indian Ocean. Only later around after 20th of September, we saw a strong MJO pulse in Indian Ocean. Then the MISO has started triggering, and then we got a very good rainfall across the country. This is one of the anomaly. You can see that the years which the successful 2020 is matching with most of the successful northeast monsoon years. So these were the dynamics trying to explain here. Now it's a mid troposphere wind pattern. Again, you can see that it is matching with 1988 around. As I said earlier, 1988 September was really good. Actually, if that dynamics in Indian Ocean had continued, definitely in 1988 would have been successful northeast monsoon. But by October, it has become largely neutral, and that is when northeast monsoon failed. So this year,
we are seeing the a match at mid level. Maybe mid level will be useful during northeast monsoon for any cyclone or depression formation, but otherwise it's not going to hamper the lower level of atmosphere. This is upper troposphere level in 2020. You can see that the anticyclone is over Tibet. Normally it will move towards Burma in September, but it is still, it was lying over this because as we saw, the southeast monsoon is extending, so it was over Tibet, and Madagascar high pressure is also intact. So this pattern of upper troposphere is matching with 2007. I am not seeing any other wind anomaly any other year with the same kind of atmosphere. Now, mean sea level pressure, you can see that Atlantic Ocean is very active because it's negative anomaly. So it was very active, a lot of we have seen a lot of hurricanes, and also over Indian Ocean, the South Indian Ocean was completely negative. This is very good for active southwest monsoon during this year, and also La Nina period. You can see that a lot of positive mean sea level pressure, which shows that sea surface temperature is cooling down, and also the subtropics over northern hemisphere and over southern hemisphere remains similar to 2010. 2010 was a successful northeast monsoon year. This shows the outgoing long wave radiation into atmosphere. This is from surface to upper troposphere. This blue shows the wet phase. This brown shows the dry phase. So since it is La Nina year, Eastern Pacific remains dry, and Indian Ocean remains wet. So this is a very good sign actually, because it is not staying over the west coast. Normally west Pacific would be very happy, very warm during La Nina period, but this time we have negative OLR on the moisture filled atmosphere in September over Indian Ocean. This is a very good indication. So this atmosphere is matching with 1983, 1988, 1998, 2007 and 2010 years, because the NJO which decides this moisture filled atmosphere. So these years were matching with 2020. Now it's an important aspect we are going to see actually, which is the deciding factor for successful northeast monsoon: Madden-Julian oscillation. So how are we going to track this year? During La Nina years, if you can see that since August to first week of October, we could see that the track started from Africa and crossed Indian Ocean, and it was staying stagnant over maritime continent for long time. Nearly for more than 20 days it is staying in maritime continent and it is not moving. So did we had this pattern in before? Yes, of course we had this pattern. You can see in 2016, La Nina was northeast monsoon a major failure, so standing wave was caught up, but it was not that long. It stayed for quite a while, but by October 1st or 2nd week it started moving. But this year we are in third week of October, still it is in maritime continent, and it is likely to move in the coming days towards West Pacific. Whether it will strengthen or weaken and come towards Africa, that we need to see, because towards the Atlantic Ocean, the Kelvin wave is going to emerge in next 2 to 3 days. Definitely MJO would follow the path and move towards the Western Africa along the Atlantic coast of Western Africa. So MJO has to follow Kelvin wave and it will move towards that area, I feel. And that is when northeast monsoon onset is also expected. Now 2011 also we had some standing wave, but it was not so long. It was standing there for 2 weeks, I believe, but not this long. Then another matching year is 2007, and also it is matching with 1983. So these were the years
the Madden-Julian oscillation of 2020's pattern is matching with. So this can be due to La Nina forcing over West Pacific. So how the NJO behaved during the successful Northeast monsoon years? Let's see that in 2005 you can see that most of the time it was over Indian Ocean. But when during November, this green color during November, even though it went to West Pacific, it was weak. And when it came to Western Africa, then it's strong. Again, it came to Indian Ocean and it was weak. But still, it was favoring the rainfall over during Northeast monsoon in Tamil Nadu. In 2007, during November, most of the time the NJO was over West Pacific, whereas in October it favored Indian Ocean during and it made the onset of Northeast monsoon. Then by December also, late November and December, it favored Tamil Nadu. In 2008 also, you can see that most of the time NJO was over Indian Ocean and Maritime Continent, and later by end of November it moved to West Pacific. So it also brought a good rainfall in 2008. In 2010, you can see that again Maritime Continent, again it weakened in West Pacific and came to Indian Ocean. So this is also a very good favorable NJO. 2011 also, you can see that very strong NJO pulse over Indian Ocean, and by December only it went out of Indian Ocean. So that year also we had a very good Northeast monsoon. Now in 2017, until first half of November we got a very good Northeast monsoon support, and then it even though we got a short time Northeast monsoon, we got a very we have achieved the normal Northeast monsoon figure during that year, and Chennai got above normal rainfall during 2017. So how NJO failed Northeast monsoon in few years? You can see that I said most of the time NJO was away from Indian Ocean and it was weak in Indian Ocean. In 1995 also, and it triggered Northeast monsoon onset here by October 2019, red color, you can see that. Then the green, you can see most of the time, and then blue, December, November and December, most of the time it was in West Pacific and it was strong in West Pacific. That is the biggest weakness. And in 2000 also, for a short time it came to, it was weak here in November and strengthened for a short time, just for 10 days, and just went off to Maritime Continent and West Pacific, it was strong there. So we got the Northeast monsoon for only for shorter period. In 2016 also, you can see majorly it was in West Pacific, while coming to Indian Ocean it has weakened, it is entering the circle, so it has weakened. And this is monthly rainfall of Northeast monsoon rainfall during successful and deficit failure of monsoon years during La Nina years. This is for Tamil Nadu and this is for Chennai. And this is just for your reference. Green is normal, blue is excess, and this yellow is the deficit. This is just for your reference. So now I'm coming to our conclusion, saying that it all depends on NJO presence in Indian Ocean, which decides the fate of Northeast monsoon rainfall. As long as it is stays in Indian Ocean, it is good for NEM, or at least it should not be active over West Pacific. So what are the dynamics basically required is that I feel that sea surface temperature and mean sea level pressure which decides the fate of the Northeast monsoon. So surface cooling happens over Siberia and North India and South China, and surface warming should happen over equatorial Indian Ocean, and surface cooling should happen over West Pacific. If these conditions are met at surface level, so the easterly wind from South China Sea enters Bay of Bengal without any interruption, and also
the dry wind from northeast northeastern direction from North Bay, which also comes towards it and forms as a convergence and brings heavy rainfall. So this is a good dynamics for successful northeast monsoon. So how I am comparing the dynamics with 2020 of the past years? To summarize that comparison, sea surface temperature matching with successful years, which is a positive news. Surface to 1.5 km above sea level wind pattern matching with mostly successful year and one failure year, only one failure year, which is 1988. Mid-level wind anomaly is matching with one failure year of 1988. So we can skip that one because mid-level wind anomaly might be deciding if a system forms. That will not be favorable for Tamil Nadu. If a strong system like cyclone forms, it might not be favorable for Tamil Nadu in November. Upper level wind anomaly matching with 2007 perfectly. So 2007 is a successful year. Mean sea level pressure over Indian Ocean and Pacific and Atlantic matching with 2010 and few other successful years. So I feel that most of them were matching with successful year. And outgoing long wave radiation perfectly matches with successful year, because this moisture level decides the fate of NEM. Okay, during long in a year, if the moisture is over West Pacific, definitely failure of northeast monsoon. And this is the biggest highlight, I feel, and positive news. So my observation is that I take sea surface temperature as the most basic parameter for any atmospheric influence. It favors Bay of Bengal and East Indian Ocean. And also wind anomaly at lower levels is influenced by sea surface temperature. This too favors Bay of Bengal and East Indian Ocean. However, can't say if any system forms will it move towards Tamil Nadu. So I keep this system formation and system movement as negative for Tamil Nadu, because we cannot say anything right now. So mid to upper level wind anomaly required to see only for any depression or cyclone forms and its movement. So that is why I am not taking much about upper and level wind anomaly and mid level wind anomaly. Mean sea level pressure to influence by sea surface temperature, and this also looks favorable for Bay of Bengal and East Indian Ocean. Then negative velocity potential, as we saw that moisture filled atmosphere over maritime continent North Indian Ocean, which is a good thing happening, because as long as NGO has stayed over the maritime continent, now maritime continent West Pacific will be a little bit cooling off, and that will favor when northeast monsoon sets. So I'm taking positives and negatives in 2020. Positives are, it is typical Nina, not Modoki. La Nina tongue extends to Nina 4 region, that is West Central Pacific, which can counter increasing sea surface temperature over West Pacific. Sea surface temperature over Indian Ocean can increase in November. Surface to lower level dynamics are in favor. Now, what are the negatives? Nina air can bring cyclones in Bay. So this can disturb easterlies for some more time. Like it can bring 10 to 15 days gap, you know, once the cyclone has to form and it has to move in a pattern. If it moves towards Tamil Nadu, it is fine. But whereas if it moves towards North Bay of Bengal or somewhere else, so it has to cross the coast and it has to weaken. So till the time of approximately 10 to 15 days, it can disturb the easterly wind. Now, mid to upper level dynamics, that is what I said. So it is not in favor of Tamil Nadu. This is what I'm saying, long breaks possible during Nina years. So by the time the season will get over, so the rainfall what we expected might not be received. So these are the negatives I'm seeing. Only when system forms, there is a negative point. Otherwise, the regular low pressures can bring some rainfall. Finally, I'm coming to a conclusion. This one, first I will explain in Tamil and then I will come to a result, okay?
வணக்கம் நண்பர்களே, வடகிழக்கு பருவமழை முன்னறிவிப்பு 2020க்கான இது ஒரு அன்அஃபிஷியல் தான், பட் நீங்கள் அஃபிஷியல் அப்டேட்ஸ்லாம் ஐஎன்டியில் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தினியின் வானிலை பார்த்திங்கன்னா இது 7வது வடகிழக்கு பருவமழை முன்னறிவிப்பு. நான் எப்போவுமே செப்டம்பரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தான் வந்து வடகிழக்கு பருவமழை ஃபோர்காஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த வருஷமும் அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி 2014 நான் இந்த வடகிழக்கு பருவமழை முன்னறிவிப்பு கொடுக்கறத தொடங்கினேன். ஸோ 6 வருடங்களில் 3 முறை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு, 3 முறை ஃபெயிலியராக இருக்குது. 2015 மேஜர் சக்ஸஸ் எனக்கு, 2016 வந்து மிகப்பெரிய ஃபெயிலியராகவும் இருந்தது. அந்த ஃபெயிலியருக்கான காரணம் அதுக்கப்புறம் தெரிஞ்சது எனக்கு. ஸோ இந்த வருடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது லானினா வருடம். ஸோ அதுதான் நம்ம முக்கியம். ஏன்னா கிழக்கு இந்திய கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் வந்து சீதோஷ்ண நிலை இயல்போட குறைவாக இருக்கும், அதுதான் லானினு சொல்லுவோம். ஸோ மேற்கு பசிஃபிக்கில் வந்து கடல் மட்ட தட்பவெட்டம் அதிகமாக இருக்கும். நீனா வருடங்களில் வடகிழக்கு பருவமழை பார்த்திங்கன்னா, நான் 1983 2017 வரைக்கும் 14 லானினா வருடங்கள் வந்திருக்கு. இந்த 14 லானினா வருடங்களில் 9 வருடங்கள் தமிழகத்தில் நல்ல மழை பெய்திருக்கிறது, இயல்பான மழையும் மற்றும் இயல்புக்கு அதிகமான மழையும் பெய்திருக்கிறது. மீதி 5 வருடங்களில் தான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை பொய்த்து போயிருக்கிறது. ஸோ அப்படி தான் அதை பார்க்க முடியும். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 7 வருடம் வந்து நல்ல மழை பெஞ்சிருக்கு, 7 வருடம் ஃபெயிலியராக இருக்குது. இது ஏன் வந்து சக்ஸஸ் ஆகுது, ஏன் வந்து ஃபெயில் ஆகுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடல் மட்ட தட்பவெட்டம்னா மிக மிக முக்கியமான விஷயம், அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். வடகிழக்கு பருவமழை இயல்பாகவும் இயல்புக்கு அதிகமாகவும் பெய்த வருடங்களில் பார்த்திங்கன்னா, மேற்கு பசிபிக் பெருங்கடலில் வந்து சீதோஷ்ண நிலை அதிகமாக இருக்கும் லானினா வருடங்களில். ஆனால் அதே வருடங்களில் இந்திய பெருங்கடலிலும் சீதோஷ்ண நிலை இயல்பையோடு அதிகமாக இருந்தது ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த வருடங்களில் நமக்கு நல்ல மழை பெய்யுது. உதாரணத்துக்கு 1989, 98, 99, 2005, 2007, 2008, 2010, 2011, 2017 இந்த வருடங்களில் நமக்கு நல்ல மழை பெய்த காரணம் இந்திய பெருங்கடலும் சீதோஷ்ண நிலை இயல்பையோடு அதிகமாக இருந்ததால் நமக்கு தெற்கு சீன பெருங்கடலின் வரக்கூடிய காற்று வந்து சுலபமாக வந்துருச்சு. இப்போ ஃபெயிலியர் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்திய பெருங்கடலில் 88 தவிர வேறு எந்த வருடங்கள்லையும் வந்து இந்திய பெருங்கடலில் வந்து சீதோஷ்ண நிலை அதிகமாகவே இல்லை. 84, 88, 95, 2000, 2016. 2016 மிகவும் மோசமான வருடம், 100 வருடங்களே மிகவும் மோசமான ஒரு வடகிழக்கு பருவமழை இருந்தது நமக்கு. 88 செப்டம்பர் மாதம் வந்து இங்கே வந்து சீதோஷ்ண நிலை அதிகமாக இருந்தது, பட் அக்டோபர் மாதத்துக்கு திரும்பி அது வந்து நியூட்ரல், அதாவது இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டது. ஸோ அது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக போச்சு. 2020 பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் இந்திய பெருங்கடல் சீதோஷ்ண நிலையும் இயல்பையோடு அதிகமாக இருக்குது, அதே போல் மேற்கு பசிபிக்லையும் இயல்பையோடு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜ் தான் நமக்கு, நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்குது. இப்போ வந்து நம்ம 1.5 கிலோமீட்டருக்கு மேலே கடல் மட்டத்திலே 1.5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய காற்றின் விசையை பார்க்குறோம். காற்றின் விசை வந்து இந்திய பெருங்கடலில் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் காலத்தில் வந்து தென்மேற்கு திசையிலேருந்து வீசுகிறது, அதே மாதிரி லானினா காலம் என்பதால் வந்து காற்றின் போக்கு பார்த்திங்கன்னா வந்து இங்கே பசிஃபிக்லேருந்து வங்கக்கடலை நோக்கி காற்று வீசுகிறது. ஸோ இது எல்லா சக்ஸஸ்ஃபுல் இயர்ஸ்லையும் இதை நம்ம பார்க்க முடியும். வடகிழக்கு பருவமழை எந்த வருடங்கள்லாம் வந்து இயல்புக்கு அதிகமான மழை பெய்ததோ அந்த வருடங்கள்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு காற்றின் போக்கு விசையை பார்க்க முடிகிறது. ஸோ எந்த இப்போது 2020 பார்த்திங்கனாலும் அதே மாதிரி பசிஃபிக் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வங்கக்கடல் வரைக்கும் அந்த காற்றின் நிலை வந்து கிழக்கு திசை காற்று வருது செப்டம்பர் மாதத்தில், அதே மாதிரி தென்மேற்கு திசையிலேருந்து காற்று தொடர்ந்து வீசுகிறது. அது கொஞ்சம் இயல்பையோட குறைவாக இருக்குது, காரணம் செப்டம்பர் 20 அப்புறம் தான் நமக்கு எம்ஜிஓ வந்து இந்திய பெருங்கடலுக்குள்ளே வந்தது. ஸோ அதுக்கு பிறகு நமக்கு வந்து காற்றின் விசை வந்து வேகமாச்சு. ஸோ அது ஒரு வித்தியாசம் தான் இதில். ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா நமக்கு 1983, 88, 98, 2008 மற்றும் 2017 இந்த காற்றின் விசை வந்து ஒத்துப்போகிறது.
88 தவிர மற்ற எல்லா வருடங்களும் நமக்கு வந்து வடகிழக்கு மாநிலங்களில் சக்ஸஸ் ஆயிருக்கு. இது வந்து மிட் 5.5 கிலோமீட்டருக்கு மேல் உள்ள காற்றின் விசை. இந்த விசையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 1988 மட்டும்தான் ஒத்து போகுது. இது நமக்கு புயல் இல்லாட்டி வந்து காற்று தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் போது இது ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லைன்னு தான் காமிக்குது. ஏன்னா 88 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை பொய்த்து போன வருடம். ஸோ அதோடு தான் இதை ஒப்பிட முடிகிறது நம்மளால். இது வந்து மேலடுக்கு 8 கிலோமீட்டருக்கு மேலே தரைமட்டத்திலிருந்து 8 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய காற்றின் விசை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தென்மேற்கு பருவமழை வந்து தொடர்ந்து பெய்வதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான் செப்டம்பர் மாதம் இந்த வருடங்கள் 2 வருடத்தில் வந்து இருந்திருக்கு. ஏன்னா இந்த மேலடுக்கு சுழற்சியானது திபேத்துக்கு மேலே இருக்குது. நார்மலாக செப்டம்பர் மாதம் அது கீழே இறங்கி பர்மாக்கிட்ட வந்துவிடும். அதே மாதிரி மடகாஸ்கர்லேயும் வந்து சுழற்சி இருக்குது. ஸோ இது வந்து தென்மேற்கு பருவமழை சாதகமான சூழ்நிலை இது. அதே தான் இந்த காற்றின் விசையை பார்த்திங்கன்னா 2007 ஒப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை நமக்கு இருக்குது. கடல் மட்ட ப்ரெஷர்னு சொல்லுவோம் இல்லையா, கடல் மட்ட அழுத்தம். இது பார்த்திங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடலில் வந்து நெகட்டிவாக இருக்குது. அப்போ வந்து இங்கே வந்து நிறைய இந்த வருஷங்கள் புயல் உருவாயிருக்கு நமக்கு செப்டம்பர் மாதத்தில் அட்லாண்டிக்கில், அதை காமிக்குது. அதே மாதிரி கீழே பார்த்திங்கன்னா வந்து மடகாஸ்கர் கிட்டேயே வந்து நெகட்டிவ். அப்போ வந்து இது வந்து தென்மேற்கு பருவமழை தொடர்வதற்கான ஒரு சாத்தியமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. இந்த கடல் மட்ட அழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2010 ஒப்பிடும்போது ஒத்துப்போகிறது. 2010 நமக்கு வடகிழக்கு பருவமழை நல்லாவே இருந்தது. இது வந்து மாய்ஸ்டர் அதாவது ஈரப்பதம், காற்றின் ஈரப்பதத்தை காமிக்கிறது செப்டம்பர் மாதத்தில். இந்த வருடம் செப்டம்பர் மாத காற்றின் ஈரப்பதம் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளூ கலரில் காமிக்கிறது எல்லாமே ஈரப்பதம் அதிகமாக காமிக்கிறது. அதே மாதிரி இங்கே கிழக்கு பசிபிக்கில் வறண்ட சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. காரணம் அங்கே கிழக்கு பசிபிக்கில் சீதோஷ்ண நிலை கடல் மட்டத்தில் குறைவாக இருக்கிறதுனால அங்கே வறண்ட காற்று வீசுகிறது. அதனால தான் கலிஃபோர்னியா மாகாணத்துலலாம் வந்து காட்டு தீ அதிகமாக இருந்தது நம்ம நிறைய நியூஸில் இப்போ படிச்சுருந்தோம். ஸோ இது காரணம் லானினா தான். ஆனால் இந்த ஈரப்பதம் வந்து சில வடகிழக்கு பருவமழை பொய்த்து போன வருடங்களில் மேற்கு பசிபிக்கில் இருக்கும். ஆனால் சக்ஸஸ்ஃபுல் இயர் அதாவது வடகிழக்கு பருவமழை நல்ல பர்ஃபார்ம் பண்ண வருஷங்களில் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இந்திய பெருங்கடல் அப்புறம் இந்த மேரிடைம் காண்டினென்ட்னு சொல்லக்கூடிய இடங்களில் இருந்திருக்கும். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். 83, 88, 97, 2007, 2010 நம்ம 88 வந்து ஃபெயிலியர் இயர் தான். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த வருடங்களோடையும் சக்ஸஸ்ஃபுல் இயரோடையும் நமக்கு மேட்ச் ஆகுது இது. ஸோ 88 வந்து செப்டம்பரில் மட்டும்தான் நமக்கு ஃபேவரலாக வந்திருக்கு. பட் அக்டோபர்லேருந்து டோட்டலாக கண்டிஷனே மாறி போச்சு. ஸோ அதனால தான் 88 வந்து வடகிழக்கு பருவமழை அந்தளவுக்கு இல்லை. இப்போ முக்கியமான தலைப்பு என்னென்னா மேடஞ்சொலியன் ஆசிலேஷன் எம்ஜேஓ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அதுதான் வந்து வடகிழக்கு பருவமழையை தீர்மானிக்கிறது. இப்போது இந்த வருடம் பார்த்திங்கன்னா அதிக அளவு மேரிடைம் காண்டினென்ட்டில் தான் எம்ஜேஓ வந்து கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேலாக அங்கேயே தொடர்ந்து நிற்கிறது ஒரே இடத்துல. அது காரணம் லானினா வந்து அதனுடைய சீதோஷ் நிலை மொத்தத்தையும் மேற்கு பசிபிக் நோக்கி சீதோஷ் நிலையை தள்ளி விட்டுறதுனால அங்கேயும் நின்றுட்டுருக்கு வேற எங்கேயும் போகலை. இதே மாதிரி கண்டிஷன் பார்த்திங்கன்னா 2014 100 வருடங்கள் இல்லாத தென் வடகிழக்கு பருவமழை பொய்த்து போன வருடம் அது. அந்த வருடத்துலேயும் இது மாதிரி இருந்திருக்கு. ஆனால் 3 வாரங்கள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்தில் அது நகர தொடங்கி விட்டது எம்ஜேஓ. 2011 ஒத்து போகுது, அதே மாதிரி 2007 ஒத்து போகுது, 1983 ஒத்து போகுது. இந்த 3 வருடங்கள் பார்த்திங்கன்னா வந்து இந்த வடகிழக்கு பழமை நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் லானினால மேற்கு பசிபிக் மேரிடைம் காண்டினென்ட்லேயே எம்ஜேஓ ரொம்ப நாள் அப்படியே தங்கிடுச்சு. ஸோ இதுதான் அந்த என்ஜிஓ தங்கினதுக்கான காரணம் தான் தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வராமல் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இப்போ ஃபெயிலியர் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் மாநிலம் வடகிழக்கு பருவமழை பொய்த்து போன வருடங்கள், சாரி இது வந்து சக்ஸஸ்ஃபுல் இயர்ஸு. சக்ஸஸ்ஃபுல் இயர்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 2005, 2007, 2008, 2017, 2011, 2010 எல்லா வருடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்திய பெருங்கடல்லையோ பெரும்பாலும் இல்லை மேரிடைம் காண்டினென்ட்லேயோ என்ஜிஓ இருந்திருக்கும். ரொம்ப மேற்கு பசிபிக்கில் ரொம்ப போகாது. அப்படியே போனாலும் டக்குனு இந்திய பெருங்கடலுக்குள்ளே நுழையிற மாதிரி நிறைய விஷயம் நிறைய வருடங்கள் இருந்திருக்கிறது. அது வந்தாலும் ஷார்ட்டர் டைம் ஒரு 4-5 நாள் நல்ல மழையை கொடுத்து ஒரு ஃப்ளட்டு வராமல் நல்ல மழையை கொடுத்து அந்த மாதிரி விஷயங்கள் அவர் செஞ்சுருக்கு. ஸோ அதனால் அந்த வருடங்களில் நமக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. இப்போ வடகிழக்கு பருவமழை பொய்த்து போன வருடங்களில் பார்த்திங்கன்னா 88
95 2000 2016 இந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இந்திய பெருங்கடலில் இது இல்லை. ஸோ மேக்ஸிமம் மேற்கு பசிஃபிக்கில் தான் அதிகமாக இருந்திருக்கு அந்த வருடங்களில். ஸோ அந்த வருடங்களில் வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை பொய்த்து போயிருக்கு. ஸோ இது ஒவ்வொரு மாதம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம் இது தமிழ்நாட்டு மொத்தமாக இது சென்னைக்கு மொத்தமாக சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் இயல்பான மழை, நீல கலரில் இருக்கிறதெல்லாம் இயல்பை விட அதிகமான மழை பெய்த கால வருடங்கள், அதே போல் மஞ்சள் கலரில் இருக்கிறது இயல்பை விட குறைவான வருடங்கள். ஸோ நம்ம முன்னே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து மொத்த ஸ்டேட் லெவலில் பார்த்திங்கன்னா மாநில அளவில் பார்த்திங்கன்னா 9 வருடங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு, ஒன்லி மொத்தம் 5 வருடங்களில் மட்டும்தான் ஃபெயில் ஆயிருக்கு. சென்னையில் பார்த்திங்கன்னா 7 வருடங்கள் போயிட்டு 7 வருடங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. பட்டு நம்ம லானின்ன்ற ஒரு மிகப்பெரிய கான்செப்ட் எடுக்கும்போது சென்னைக்கு அது ஃபேவரபுளாக இருக்காது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. சென்னைன்றது ஒரு சின்ன பகுதி, ஸோ அந்த சின்ன பகுதி வரைக்கும் வந்து லானினை கொண்டு வந்து சொல்லிட்டு இது மாதிரி லானின இருக்கிறதுனால சென்னைக்கு மழை வராது போய்த்து விடும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தாலே போகிற ஒரு ரெண்டே நாளில் நமக்கு 20-30 சென்டிமீட்டர் மழை கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து அப்படி வந்தால் கூட நமக்கு இயல்பை தொட்டு விடும். ஸோ அதனால் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம 2015 அந்த மாதிரி மழையை பார்த்துருக்கோம். ஸோ அதனால் நம்ம சென்னைக்கு வந்து இது ஃபெயில் ஆகுன்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ என்ன தேவை நமக்கு நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை வருவதற்கு? முதல்ல இங்கே வந்து தரைமட்ட தட்பவெட்பம் இயல்பையோட குறைவாக இருக்கணும் இந்த பகுதிகளில், ஓகேங்களா? வட இந்தியா, ஆப்பிரிக்கா, ஐ மீன் ஏஷியா, சென்ட்ரல் ஏஷியா, சைனா, ரஷ்யா, இங்கெல்லாம் இயல்பு அல்லது இயல்பையோட தரைமட்ட தட்பவெட்பம் குறைவாக இருக்கணும். இந்த பூமத்திய ரேகை ஒட்டியுள்ள பகுதிகளில் இயல்பையோட கடல்மட்ட வெப்பம் அதிகமாக இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் வார்மாக இயல்பாவது இருக்கணும். அதே போல் மேற்கு பசிபிக்லேயும் வந்து சர்ஃபேஸ் வந்து கொஞ்சம் கூலிங் ஆகணும், இல்லை இயல்பான தட்பவெப்பம் இருக்கணும். அப்படி இருந்தாக்க கிழக்கு திசை காற்று தெற்கு சீனா கடல் வழியாக வங்கக்கடலை நோக்கி வந்து நமக்கு ஈரப்பதத்தை கொண்டு வந்து நல்ல மழையை தமிழகத்தில் கொடுக்கும். இது வடக்கு இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு வறண்ட காற்று. இந்த வறண்ட காற்றும் இந்த சிகப்பு ஏறவுக்கு வந்து ஈரக்காற்று, இது ரெண்டும் மோதும் பொழுது தான் அதிக அளவு மேகக்கூட்டங்கள் நிகழும். ஸோ அந்த மேகக்கூட்டங்கள் உருவாகும் போது நல்ல மழை பெய்யும். ஸோ இதுதான் நமக்கு வடகிழக்கு பருவமழை சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு தேவை. ஸோ இது நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. இப்போ நான் கம்பேர் பண்ண போகிற டைனாமிக்ஸ், அதாவது 2020 செப்டம்பரில் எப்படி இருந்ததோ அதுக்கு முன்னாடி அந்த சில விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது செப்டம்பரில் முன்னாடி இருந்த லானி நவரிடங்கள்னு பார்த்தோம், அதில் எது ஃபேவரபுளாக இருக்குன்னு பார்த்தோம். கடல்மட்ட தட்பவெட்பம் வடகிழக்கு பருவமழை நன்றாக பெய்த வருடங்களோடு ஒப்பிட முடிகிறது. அதே மாதிரி தரை மட்டத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் மேலே இருக்கக்கூடிய காற்றின் விசையும் வந்து ஒரே ஒரு பொய்த்து போன வருடத்தில் ஒத்துப்போகிறது, ஆனால் பல சக்ஸஸ்ஃபுல் வருஷத்தோடையும் அது வந்து மேட்ச் ஆகும். அப்புறம் வந்து மேலே மிட் லெவல், அதாவது 5.5 கிலோமீட்டர் அப்புறம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய 8 கிலோமீட்டரில் காற்றின் போக்கு வந்து 88 2007 ஒத்துப்போகுது. 2007 நமக்கு ஓரளவுக்கு நல்ல மழை கிடைத்தது, அதே மாதிரி 88 பொய்த்து போயிடுச்சு. ஸோ அது வந்து மேகி, அது வந்து எதுனா புயல்னு அதிகமாக உருவாயிருக்க வருடங்களாக இருக்கும். ஸோ அந்த வருடங்களில் வந்து வடகிழக்கு போகிற மழை பொய்த்து போக வாய்ப்பு இருக்குது, அந்த புயல் தமிழகத்தை நோக்கி வந்திருக்காது. கடல்மட்ட அழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2010 பர்ஃபெக்டாக ஒத்துப்போகுது அந்த அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல் எல்லாத்தோடையும் ஒத்துப்போகுது. அதுக்கப்புறம் காற்றின் மாய்ச்சர், அதாவது இந்த ப்ளூ கலர் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதனுடைய காற்றின் ஈரப்பதம் அது வந்து சக்ஸஸ்ஃபுல், அதாவது எந்த வருடத்துலாம் வடகிழக்கு பருவமழை வந்து சக்ஸஸ் ஆச்சோ அந்த வருடங்களோடு ஒத்துப்போகுது. ஸோ என்னுடைய அப்சர்வேஷன் என்ன அப்படின்னா, நான் கடல்மட்ட தட்பவெட்பம் வங்கக்கடல் மற்றும் கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் மேரிடைம் காண்டினெண்ட்டில் பார்த்திங்கன்னா அதை தான் நான் பேசிக்காக எடுத்துக்கிறேன், நான் அடிப்படையாக எடுத்துக்கிறேன். அப்புறம் காற்றின் போக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நடுத்தர இதில் இருக்க விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக இல்லை, அதாவது 5.5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நமக்கு சாதகமாக இல்லை. புயல்கள் உருவாகினால், காற்று தாழ்மண்டியங்கள் உருவானால் அப்போதைக்கு அது எப்படி போகுன்றது இப்போ நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி சமயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு புயல் உருவாகினா லாங் கேப் வந்துடும். சரி, அந்த புயல் எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது போய் கரையை கடந்து வீக் ஆகும்போது நமக்கு அந்த ஒரு 10 நாள் இல்லை 15 நாள் கிழக்கு திசையிலேருந்து காற்று வருவது வந்து
நிறுத்தப்படும். ஸோ அப்போ 10-15 நாளைக்கு நமக்கு கேப் வந்துடும். அப்போ அதுக்குள்ளே சீசன் நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அப்போ மழை வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு குறைந்துவிடும். ஸோ அந்த வருஷம் வந்து நமக்கு மழை போய் போய் பொய்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடல் மட்ட தட்ப அழுத்தம் வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அது வந்து கடல் மட்ட தட்பவெப்பம் தான் கடல் மட்ட அழுத்தத்தை வந்து மாற்றி அமைக்கும். ஸோ அது வந்து வங்கக்கடலுக்கும் கிழக்கிந்திய பெருங்கடலுக்கும் சாதகமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அட்மாஸ்பிரிக் டெம்பரேச்சர், அதாவது வளிமண்டலத்தில் உள்ள அந்த ஈரப்பதம், அது நம்ம நம்ம பார்த்தோம். அது அதுவும் நமக்கு சாதகமாக இருக்குது. எது சாதகமாக இருக்குது, எது பாதகமாக இருக்குது? இது வந்து நினா மொடோக்கி ஏரில், நினா மொடோக்கினா மத்திய பசிபிக் பெருங்கடல் குளிர்ச்சி அடையும். ஆனால் இந்த வாட்டி நீ மொடோக்கி இல்லை, இது வந்து கிழக்கு பசிபிக்கில் வந்து குளிர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு சாதகமான விஷயம்தான். அதே மாதிரி அந்த குளிர்ச்சி வந்து மேற்கு மத்திய பசிபிக் வரைக்கும் நீண்டிருக்கு. அப்போ மேற்கு பசிபிக்கில் ஒரு சீதோஷ்ண நிலையை அதிகமாகாமல் அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் கடல் மட்ட தட்பவெப்பம் இந்திய பெருங்கடலில் நவம்பரில் நான் எதிர்பார்க்குறேன் அது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு, பட் அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது கடல் மட்ட தட்பவெப்பம் இந்திய பெருங்கடல் அதிகமாச்சுன்னா அது வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம் அமையும். அப்புறம் சொன்ன மாதிரி சர்ஃபேஸ் டு லோயல், அதாவது தரைமட்டத்திலிருந்து கீழ்மட்ட வளிமண்டலம் கீழ் அடுக்கிற வரைக்கும் அது நமக்கு சாதகமாக இருக்குது. இப்போ நெகட்டிவ்னு பார்த்திங்கன்னா பாதகமாக எது இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, தினா வருடங்கள் எப்போவுமே நிறைய சைக்ளோன் புயல்கள் அது மாதிரி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த புயல்கள் தமிழகத்தை நோக்கி வந்தால், இல்லை காற்று தமிழ்நாடு நோக்கி வந்தால் நமக்கு மழை வரும், இல்லை வேறு எங்கேயா சென்று விட்டால் ஒரு 10-15 நாளைக்கு நமக்கு கேப் விழுந்துடும். அது ஒரு நெகட்டிவ். அது நான் சொன்ன மாதிரி நடுத்தர வளிமண்டலத்துலேருந்து மேலடுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து அது நமக்கு சாதகமாக இல்லை. ஒரு புயல் வந்தால் கூட அது வேற எங்கேயாவது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய கேப் வந்துடும் மழைக்கு. இப்போது வடகிழக்கு பருவமழை 2020 எப்படி இருக்க போகிறது, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து 1980 2017 வரைக்கான நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் அதை வச்சுட்டு நான் சொல்கிறேன். இப்போ செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நமக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. வடகிழக்கு பருவமழை இந்த முறை இயல்பான வடகிழக்கு பருவமழையாக அமையும் தமிழகத்துக்கு. ஆனால் 0%-ல் -10% குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 0%-ல் -20% வரைக்கும் அது இயல்புன்னு தான் சொல்லுவோம். ஸோ 0%-ல் -10% குறைந்து பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் இயல்பான வடகிழக்கு பருவமழை. நான் இந்த வருஷம் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கோங்க. இயல்பான வடகிழக்கு பருவமழை தமிழகத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 முதல் 31 December வரை உள்ள காலகட்டத்தில் 44.7 சென்டிமீட்டர் மழை தான் வந்து இயல்பான மழை. ஸோ இந்த வருடம் நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 39.4 சென்டிமீட்டருக்குள் கிடைக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு 39 சென்டிமீட்டர் நமக்கு கிடச்சிடும்னு வச்சுக்கோங்க. இது எந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எதிர்பார்க்கறது இந்திய பெருங்கடல் நவம்பரில் சீதோஷ்ண நிலை அதிகரிக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த லானினாவோட அந்த குளிர்ச்சியான பகுதி வந்து மேற்கு மத்திய பசிபிக் வரை நீட்டிக்கிறதுனால மேற்கு பசிபிக்கில் வந்து அதிக அளவில் சீதோஷ்ண நிலை அதிகமாகாமல் நவம்பர் மாதம் கடைசி வரைக்கும் கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதேமாதிரி வாக்கர் சர்க்குலேஷன் சொல்லுவோம், அதாவது அந்த கிழக்கு பசிஃபிக்கில் இருந்து வரக்கூடிய அந்த காற்று மரிடைம் கான்டினென்ட் மற்றும் வங்கக்கடல் வரை அந்த காற்றின் விசை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்போது நமக்கு இன்னும் சாதகமான சூழ்நிலை, இங்கே லோ ப்ரெஷர்ஸ், இந்த மாதிரி காற்றழுத்த பகுதிகள் அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நவம்பர் மாதத்தில் ஒரு NGO இந்திய பெருங்கடலுக்குள் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த 4 பாயிண்ட்டு தான் வச்சு நான் வந்து இயல்பான வடகிழக்கு பருவமழைன்னு சொல்கிறேன். ஒன்று இயல்பாக இருக்கணும், இல்லை இயல்பை விட சற்று குறைவாக இருக்கணும். 39 சென்டிமீட்டர் 44 சென்டிமீட்டருக்குள்ளே பெய்யும். இயல்பை விட அதிகமாக மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இல்லை. இந்த 4 பாயிண்ட் வரல அப்படின்னா வடகிழக்கு பருவமழை நிச்சயமாக 39 சென்டிமீட்டருக்கும் கீழே தான் போகும். இந்த 4 பாயிண்ட் நடக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் என்னுடைய கணிப்பு. இது தவறுகள் வரலாம், அப்படி வந்தால் மன்னிச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ கைஸ்,
this is my forecast of northeast monsoon 2020 for Tamil Nadu. It's going to be a normal northeast monsoon with a deviation of 0 to minus 10%. So normal northeast monsoon for Tamil Nadu is 44.7 centimeters starting from October 1 to December 31 period. This year we are expecting 39 to 44 centimeters. That is minimum of 39 centimeters. In anticipation to, Indian Ocean may warm up in November. La Nina Tongue, which is extending up to West Central Pacific, might control West Pacific SST. And Walker circulation shall extend to MTC and Bay of Bengal. So that is also my anticipation. Expecting Madden-Julian Oscillation pulse in Indian Ocean by November. Because Madden-Julian Oscillation, if it is going to be present in Indian Ocean or in maritime continent for longer period, it can help creating low pressure in Bay of Bengal, and that will favor Tamil Nadu. So if these 4 points, with my anticipation, if it goes on well, and definitely it's going to be a normal or just merely below normal rainfall. It's not going to be above normal or excess this time. That is not possible. I'm ruling out that chance. So it is going to be between 39 to 44 centimeters. If these 4 points are not going to work out, definitely it will be below 39 centimeters. So I'm expecting a normal monsoon with mere minus 10% deficit. So thanks for watching this forecast. I hope you all enjoyed this video. Please stay tuned for during northeast monsoon season to this channel. So I will bring up whenever there is going to be a low pressure formation or any rain is going to come up. Definitely I'll be posting videos. Thank you so much. Please like this and share this video with your friends and relatives, and do subscribe to this channel. Thank you so much. Nandri anbargale, vanakkam.